சாதாரணமாக வீட்டில் குழந்தைகள் கொடுத்துட்டேன்னா உடனே டாக்டர்கிட்ட தூக்கின்னு ஓடுறோம். அது தப்பு. டாக்டர் மருந்தே கொடுக்கக்கூடாது. கை மருந்தாக தான் கொடுக்கணும். அதில் இரும்பல் அடி அப்படின்னு வச்சுக்கோ. அப்போ இந்த அதிமதுரக்கூடிய சொட்டு மாதத்துக்கு தகுந்த மாதிரி வயசுக்கு தகுந்த மாதிரி துளி எடுத்து அப்பப்போ வயசு ஆக ஆக எட்டன் பண்ணிக்கணும். மட்டும் 3 மாதத்து குழந்தையிலேருந்து கொடுக்கலாம். சிமிட்டா அடித்து தேனில் குழைச்சி கொடுத்தோன்னாக்க அது சரி இரும்பல் எல்லாத்தையும் எடுத்துடும்.